அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஜேஜே பேரடைஸ் பேர்ட்ஸ் தமிழ் சேனலில் பேர்ட்ஸ் பற்றின வீடியோஸ், அதாவது ஃபின்ச்சஸ், பட்ஜீஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்கடைல், ஸ்பேரோஸ் பற்றின வீடியோஸ் நிறையவே இருக்குது. எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை எப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோவில் நீங்கள் வளர்க்குற பேர்ட்ஸுக்கு தேவையான முக்கியமான ப்ரீடிங் ஃபுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்குற பேர்ட்ஸ் ரொம்ப நாளாக முட்டை வைக்காமல் இருந்தாலோ அல்லது வைக்கிற முட்டை பொரிக்காமல் இருந்தாலோ இந்த முக்கியமான ஃபுட்டை உங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர்ட்ஸு சீக்கிரமே முட்டை வைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, பொரிக்கிற சிக்ஸ் ஹெல்த்தியாக வளரவும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேர்ட்ஸுக்கு தேவையான அந்த முக்கியமான ஃபுட் சோளம் தான். ஃபஸ்ட்டு இந்த சோளத்தில் என்ன சத்துக்கள்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சோளத்தில் பேர்ட்ஸோட ஹெல்த்துக்கு தேவையான எல்லா மினரல்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லை, விட்டமின் பி, சி இது எல்லாமே இருக்குது. இவ்வளவு சத்துக்கள் இருக்கிற சோளத்தை உங்கள் பேர்ட்ஸுக்கு எப்படி கொடுக்கணுங்கிறத இப்போ பார்ப்போம். நல்லா விளைஞ்ச, அதாவது வீட்டில் நாம் குக் பண்ணி சாப்பிட்ற சோளத்தை பேர்ட்ஸுக்கு கொடுக்கறத அவாய்ட் பண்ணிடுங்க. பட் நல்லா விளையிறதுக்கு முன்னாடி பிஞ்சாக இருக்கிற சோளத்தை, அதாவது இதை பால் சோளம்னு சொல்லுவாங்க. இதோட பருப்பை கொஞ்சம் கிள்ளி பார்த்தாலே சாறு வடியும். இதை தான் பேர்ட்ஸுக்கு சாப்பிட கொடுக்கணும். இந்த பால் சோளம் பெட் ஷாப்பில் கிடைக்கும். இந்த பால் சோளத்தை அப்படியே பேர்ட்ஸுக்கு சாப்பிட கொடுக்கக்கூடாது. சோளத்தை மூடி இருக்கிற நார் பகுதியை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற மஞ்சள் நிறத்தில் இருக்கிற பகுதியை மட்டும்தான் பேர்ட்ஸுக்கு சாப்பிட கொடுக்கணும். பால் சோளம் சிறிதாக இருந்துச்சுன்னா அப்படியே கேஜுக்குள்ளே வைக்கலாம். பட் பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா அதை சின்ன பீஸாக கட் பண்ணி கேஜுக்குள்ளே வைக்கலாம். இந்த பால் சோளத்தை ஃபின்ச்சஸ்க்கு சாப்பிட கொடுக்க வேண்டாம். அதுபோல் சிக் ஸ்டேஜ் அல்லது செமி அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிற பட்ஜீஸ்க்கும் இந்த பால் சோளத்தை கொடுக்கறத அவாய்ட் பண்ணிடுங்க. பட் அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிற பட்ஜீஸ்க்கு இந்த சோளத்தை கொடுக்கலாம். இந்த பால் சோளத்தை பட்ஜீஸ் விரும்பி சாப்பிட்டா மட்டும் தொடர்ந்து சாப்பிட கொடுங்க. விரும்பி சாப்பிடலைன்னா கொடுக்க வேண்டாம். பட் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்கடைல், சன்கனூர் மாதிரியான பெரிய பேர்ட்ஸுக்கு இந்த பால் சோளத்தை தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் செமி அடல்ட் ஸ்டேஜில் பேர்ட்ஸை வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே பால் சோளத்தை உங்கள் பேர்ட்ஸுக்கு சாப்பிட கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இந்த பால் சோளத்தை காலை நேரத்தில் உங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுபோல் பால் சோளத்தை உங்கள் பேர்ட்ஸுக்கு தினமும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வாரத்துக்கு 2-3 நாள் கொடுத்தா மட்டும் போதும். இப்படி பால் சோளத்தை உங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர்ட்ஸு சீக்கிரம் முட்டை வைக்கவும், வைக்கிற முட்டை பொரிக்கவும், அது மட்டும் இல்லை பொரிக்கிற சிக்ஸ் ஹெல்த்தியாக வளரவும் வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள். தேங்க்யூ.